Hello guys, welcome back. This is SS Pigeon Lovers Program. வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஹோமிங் பீஜன் எப்படி வந்து பேரிங் பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து பாடி, அதாவது புறாவோட உடல் அமைப்பை வச்சு எப்படி பேரிங் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஐசைனை வச்சு எப்படி பேரிங் பண்ணலான்றதை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா வந்து ஐசைனோட பாடி ஸ்ட்ரக்சர் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ப்ராப்பராக இருந்தால் தான் புறா அவ்வளோ ஒழுங்காக பறக்க முடியும், ட்ராக்கில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியும். வீடியோ ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர கான்செப்ட் உங்களுக்கு கரெக்டாக புரியும். அதேமாதிரி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாடி ஸ்ட்ரக்சர் ஏன் அனலைஸ் பண்ணி நம்ம பேர் பண்ணணும் அப்படின்றத பற்றி முன்னாடி சொல்லிடுறேன். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு புறா வந்து ஒரு அமைப்பான உடல் அமைப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா மட்டும்தான் அதால் பறக்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு ஏரோடைனமிக்லாம் பர்ஃபெக்டாக கிடச்சி புறா வந்து ஒழுங்காக பறக்கும். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பறக்கும்போது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதோட எனர்ஜி அதாவது வந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு வந்து ஓரளவுக்கு இவ்வளோ ரெக்கை போட்டால் ஒரு 1000 தடவை ரெக்கை போடுதுன்னு வச்சுப்போம், சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதே 10 கிலோமீட்டருக்கு அது வந்து ஒரு 2000 தடவை ரெக்கை போடுற மாதிரி இருக்கும், ரெக்கை வச்சு அடித்து வர மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு எனர்ஜி வேஸ்ட் ஆகும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்போனா அந்த பாடி ஸ்ட்ரக்சர் வந்து பர்ஃபெக்டாக இல்லாததுனால தான். அதை வந்து நம்ம எப்படி பேர் பண்ணும்போது கரெக்டாக பேர் பண்ணிவிட்டு அதுக்கு வர சிக்கு வந்து ஓரளவுக்கு பர்ஃபெக்டான ஸ்ட்ரக்சரில் பேர்டு எடுத்துன்னு வரலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நான் எதுக்கு யூஸ்ஃபுல், அதாவது இது எதுக்காக பர்ஃபெக்டாக பண்ணணுன்றதை பற்றி சொல்லியிருப்பேன். அடுத்து வந்து இதில் என்னென்ன மாதிரியான ஸ்ட்ரக்சர் டிஃபெக்டால் வந்து என்னென்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து டெயில் அது எடுத்துக்குவோம். ஏன்னா வந்து டெயில் தான் வந்து ஒரு பீஜனோட ஸ்டேரிங் மாதிரி. அதுதான் வந்து பீஜன் எந்த டைரெக்ஷனில் டேர்ன் பண்ணணும், எப்படி டர்ன் பண்ணணுன்றதை ஃபுல்லாக டிட்டர்மைன் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பீஜன் சைஸுக்கு ஏற்ற டெயில் இருக்காது. பீஜனுக்கு வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா அதோட விங் பேட்டர்னுக்கு, அதாவது அதோட ரெக்க அமைப்புக்கு ஏற்ற டெயில், அதாவது ஒரு ரெக்க அமைப்புக்கும் பாடிக்கும் ஏற்ற டெயில் வேணும். அப்படி டெயில் இல்லைனா பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா பறக்கும்போது டேர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி பார்த்திங்கன்னா ப்ரிடேட்டர் ஏதாவது அட்டாக் பண்ண வரும்போது அதால் ஃபாஸ்ட்டாக அந்தளவுக்கு ரியாக்ட் பண்ணி மூவ் பண்ண முடியாது. அதனால் ப்ரிடேட்டர்கிட்டையும் மாட்டிக்கிறதுக்கான சான்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா டெயில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதை பார்த்திங்கன்னா நெக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போயுமே ஒரு பீஜனோட நெக்கு வந்து ரொம்ப லாங்காக இருக்கக்கூடாது. அது வந்து நல்ல ஏரோடைனமிக்ஸில் இல்லைன்னுவாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பீஜனுக்கு எப்பவுமே ஷார்ட் நெக் அப்படின்னா வந்து மீடியம் நெக் அப்படின்றது மாதிரி தான் இருக்கணும். லாங் நெக் அப்படின்றது அவாய்ட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்ச ஃபேன்சியர்ஸ் எல்லாமே எனக்கு சொன்னது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வந்து லெக்கு பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் லெக் எடுக்கிறது ரொம்ப குட் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதேமாதிரி ப்ராடாக இருக்கிற லெக்கு வேணாம், ரொம்ப தடியாக இருக்கிற கால்களும் வேணாம். உடம்புக்கு ஏற்ற கால் இருக்கிற மாதிரி புறாங்களை பார்க்கணும். அந்த வெயிட்டுக்கு ஏற்ற கால் அமைப்பு அதுக்கு இருக்கணும். அது வெயிட்டோட கால் அமைப்பு ரொம்ப சின்னதாக இருந்தாலும் அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுறது ப்ராப்ளமாக இருக்கும். ரொம்ப நீட்டாக இருந்துட்டாலும் கால் பேலன்ஸ் பண்ணுறது ப்ராப்ளமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விங்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பீஜன் பாடிக்கு ஏற்ற விங்ஸ் இருக்கணும். ரொம்ப நீட்டாக இருந்துட்டாலும் விங்ஸ் வந்து பறக்கும்போது பார்த்திங்கன்னா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஏன்னா அதோட எனர்ஜிலாம் கொடுத்து அதில் பறக்க முடியாது ஒழுங்காக. ரொம்ப ஷார்ட்டாக இருந்தாலும் ரொம்ப லாட் ஆஃப் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி பறக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா பாடிக்கு ஏற்ற விங் ஸ்ட்ரக்சர் இருக்கணும். இப்போ பேர் பண்ணும்போது இதெல்லாம் எப்படி ரெக்டிஃபை பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் சொல்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பீஜன் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது, அதாவது ரொம்ப புறா வந்து நீட்டாக இருக்குன்னா அந்த மாதிரி புறா, ரொம்ப நீட்டாக இருக்கிற புறாக்கு ரொம்ப நீட்டாக இருக்கிற புறாங்களே பேர் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு புறா வந்து ரொம்ப நீட்டாக இருக்குன்னா அதுக்கு மேட்ச் பண்ணுற ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஷார்ட்டோ இல்லை மீடியமாக இருக்கிற ஃபீமேலை தான் மேட்ச் பண்ணணும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜ் சைஸாக நமக்கு புறா வேணும் கிடைக்கும். அந்த ஆவரேஜ் சைஸான புறா தான் நமக்கு வந்து ரேசிங்க்கு நல்லாயிருக்கும். ரொம்ப லென்த்தாக உள்ள புறாங்களும் ரொம்ப ஷார்ட்டாக உள்ள புறாங்களும் பார்த்திங்கன்னா ரேசிங்க்கு ரொம்ப நல்லா இருக்காது. அதில் மேபி நிறைய ப்ராப்ளம்ஸ் வரலாம் ரேசிங் டைம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஆவரேஜ் சைஸில் இருக்கிற பேர்ட்ஸ் தான் வந்து நமக்கு இம்பார்ட்டன்ட். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 23 24 சென்டிமீட்டர் நீட்டுக்குள்ளே இருக்கிற புறாங்க தான் எப்பயுமே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நெக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வச்சுருக்க பேர்டுக்கு ரொம்ப லாங் நெக் இருக்குது, அது ரொம்ப நல்ல பிளட் லைன் பட் இருந்தால் அது வந்து நம்ம சிக் எடுத்தே ஆகணும்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட்டான நெக் ஃபீமேலை மேட்ச் பண்ணி அதுலேருந்து சிக்கு எடுத்தால் ஓரளவுக்கு அதுக்கு வர சிக்குங்கெலாம் பார்த்திங்கன்னா அந்த நெக்கோட ரெக்டிஃபிகேஷன், அதாவது பார்த்திங்கன்னா அந்த புறாக்கு ஏற்ற கழுத்து வந்து அதோட சிக்கு ஆஃப் ஸ்ப்ரிங்குக்கு சுருங்கி தான் வரும். அதனால் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அதையும் ரெக்டிஃபை பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து விங்ஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில புறா பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவி வெயிட்டாக இருக்கும், ஆனால் அதுக்கேற்ற விங்ஸ் இருக்காது, ரொம்ப சின்னதாக இருக்கும். இந்த மாதிரி புறாங்களுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கிற புறா, அதாவது புறாங்க வந்து அதை பார்த்திங்கன்னா விங்ஸு சின்னதாக இருக்கும், உடம்பு நல்லா தடியாக இருக்கும்.
இந்த மாதிரி புறாங்களுக்குலாம் என்ன பண்ணலான்னா ரொம்ப லென்த்தாக இருக்கிற புறாங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ரெக்க பெருசாக தான் இருக்கும். அந்த மாதிரி புறாங்களை மேட்ச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பாடி ஸ்ட்ரக்சரும் லீன் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு வர சிக்குங்களுக்கு ஓரளவுக்கு லீனாக வரும். அதுக்கப்புறம் ரொம்ப லீனாக வராது, ஒரு மீடியமான ஸ்ட்ரக்சரில் வரும். அதுக்கப்புறம் விங்ஸ் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா விங் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். அதனால் பார்த்திங்கன்னா அதோட ஓரளவுக்கு அது மேட்சிங்காக எடுத்துன்னு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா வந்து லெக்கு ஏன் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சின்னதாக வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். பார்த்திங்கன்னா லெக் வந்து நம்ம ரொம்ப நீட்டாக இருந்துச்சுன்னா புறா வந்து லெக்கு ஃபோல்டு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட டைலில் போய் இடிக்கும். அதனால் வந்து ஒரு அளவுக்கு டிஸ்டர்பன்ஸாகவும் டிஸ்கம்ஃபர்டபுளாகவும் புறாங்க ஃபீல் ஆகும். அதனால் கொஞ்சம் பயந்த சுபாவத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க, ஏதாவது பயந்துடுச்சுன்னா. அதனால் பார்த்திங்கன்னா லெக் வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிற லெக்குங்களே நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து ரொம்ப ப்ராடாக இருக்கிற லெக்கு ஏன் வேணான்னு சொல்கிறேன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராடானா அது உடம்புக்கு ஏற்ற கால் அமைப்போடு ரொம்ப தடியாக இருந்துச்சுன்னா அதுவும் ஓரளவுக்கு டிஃபெக்ட் தான். அது வந்து ஃபோல்ட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். அது உடம்புக்கு ஏற்ற உடம்போட கால் வெயிட்டை தாங்குகிற அளவுக்கு சின்னதாக இருந்துச்சுனாலும் அதால் பேலன்ஸ் பண்ணி நடக்க முடியாது. ஓரளவுக்கு வந்து அது ஃபீல் வந்து டிஸ்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால தான் வந்து சொல்கிறேன், எப்போயுமே நம்ம மேட்ச் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் ஓவர் கம் பண்ணுற மாதிரி தான் மேட்ச் பண்ணணும். அதாவது ரொம்ப பெருசாக இருக்கிற புறாவுக்கு கொஞ்சம் சின்னதாக இருக்கிற புறாங்களை மேட்ச் பண்ணால் ஓரளவுக்கு நார்மலான புறாங்க கிடைக்கும். நமக்கு எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நார்மல் சைஸ் நார்மல் ஸ்ட்ரக்சரான புறாங்கள் தான் வேணும். அப்போ தான் வந்து அதுதான் நல்லாயிருக்கும் பர்ஃபெக்டான கண்டிஷனில். இப்போ வந்து பாடி ரொம்ப பெருசாக இருக்குன்னா அதுகளுக்கு ஓரளவுக்கு லீனான புறா, அதாவது ரொம்ப உடல் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனா அப்படி சொல்லலை நான். அந்த புறாங்களே பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கணும். அதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதோட பிளட் லைனில் சின்ன சின்ன புறாங்களாக இருக்கிற மாதிரி புறாங்களை மேட்ச் பண்ணினா நான் ஓரளவுக்கு சைஸ் வந்து சின்ன சைஸ் புறாவாக கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். நீங்கள் வந்து சின்னதாக மேட்ச் பண்ணணுன்னு சொன்னோடனே புறா உடம்பே இல்லாத புறாவை எடுத்து மேட்ச் பண்ணுறதில்ல. அந்த புறாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடம்பு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரக்சர் ஓரளவுக்கு சின்னதாக சைஸில் இருக்கிற மாதிரி அதோட ஜீன் லைனில் அந்தமாரி புறாங்களை மேட்ச் பண்ணால் ஓரளவுக்கு நம்ம நார்மல் ஸ்ட்ரக்சர் பாடியில் நமக்கு புறாங்க கிடைக்கும். எப்பயுமே பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்ட்ரக்சரில் இருக்கிற பாடிங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ரேசிங் இதுக்கு வந்து நல்லா எஃபெக்ட் கொடுத்து பறக்கும். ஏன்னா வந்து பர்ஃபெக்ட் பாடி கண்டிஷன் இருக்கிற பேர்ட்ஸ் தான் வந்து நல்லா பறக்க முடியும். ஒரு பர்ஃபெக்ட் பாடி கண்டிஷன் இருந்தால் தான் ஒரு பர்ஃபெக்ட் அத்லெட்டாக இருக்க முடியும். அதை தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் காய்ஸ், வேறு எதுவும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது முடிஞ்சால் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே காய்ஸ், பாய்.